அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா? ஏதோ பாலை பொங்கி வரும்போது பழக்க தோஷத்துல சிப்ஸ் அள்ளி போட்டா. அதுக்கு தான் அப்பவே அடி பின்னிட்டாளே. காலைல கிளம்பி போனவ ஒரு மெசேஜ் கூட காணோம். ஏர்டெல்காரன் கூட ஒரு நாளைக்கு 4 மெசேஜ் பண்றா. கோவத்துல சமைக்காம போயிட்டா. ஒரு சைடு பசிக்குது, ஒரு சைடு வெளா எலும்பு வலிக்குது. மச்சான், நான்லாம் திண்ணைக்கு வந்து 4 நாள் ஆகுது. நீ என்னடா பண்ண? 3 விசில் வந்தா இறக்கி வைங்கன்னு சொல்லிட்டு போனா. இறக்கி வைக்க மறந்துட்டியா? அதெல்லாம் மச்சான், குக்கர்ல ஒரு விசில் தானே இருக்குன்னு. நீ எல்லாம் பாடி ஆகி 4 நாள் ஆயிருக்கணும்.